நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்ட இந்த துவாவை நம்ம ஓதுறதுனால நம்முடைய உள்ளம் அமைதி பெறுது, நமக்கு செய்யக்கூடிய காரியங்கள் எளிதாக நடக்குது. நம்ம திக்கி திக்கி பேசக்கூடியவங்களாக இருந்தோம் அப்படின்னா இந்த துவா ஓதுறதுனால நமக்கு தெளிவான பேச்சை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்குறான். அப்படி ஒரு துவா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த துவா குர்ஆனில் இடம்பெறக்கூடிய துவாவாக இருக்குது. ரப்பிஷ் ரஹ்லி சொதுரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இந்த துவாவுடைய பொருள் என்னன்னா, இறைவனே, எனக்காக என் நெஞ்சத்தை நீ உறுதிப்படுத்தி விரிவாக்கி தருவாயாக, என் காரியத்தை எனக்கு நீ எளிதாக்கி வைப்பாயாக, என் நாவில் உள்ள திக்குவாய் முடிச்சுகளையும் நீ அவிழ்ப்பாயாக, என் சொல்லை அவர்கள் விளங்கி கொள்வதற்காக. அப்படிங்கிறது தான் இந்த துவா. இது குர்ஆனில் 20வது அத்தியாயத்தில் 25, 28வது வசனமாக இருக்குது. இது பொதுவான ஒரு குர்ஆனிக் துவா அப்படிங்கிறதுனால தொழுகையிலையும் தொழுகைக்கு வெளியில் எப்போனாலும் இதை நம்ம ஓதிக்கலாம்.